என் மகனே, என் மகளே, உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். இதுக்கு என்னைக்குதான் முடிவு வரும் தெரியலையே. இது தொடர்ந்து கொண்டே இருக்குதே. 6 மாசம் 7 மாசம் கடந்து வந்துட்டோம். என்றைக்கு இந்த சூழ்நிலை மாறும்? எப்போ இந்த தீமைக்கு முடிவு வரும்? எப்போ எல்லாம் நார்மலாய் மாறும்? நிறைய பேருடைய உள்ளத்துல எண்ணம். உங்களுடைய குடும்பத்துல காணப்படுகிற பிரச்சனை தொடர்ந்துகிட்டே இருக்குது. இந்த பிரச்சனைக்கு எப்பதான் முடிவு வரும் தெரியலையே. இந்த வியாதிக்கு எத்தனையோ மருத்துவம் பார்த்தாச்சு, இதுக்கு முடிவு வருமா? இது முடிகிற மாதிரி தெரியலையே. தொடர்ந்து சிகிச்சை பணம் செலவு பண்ணிக்கிட்டே தானே இருக்கிறோம். வேலையில பிரச்சனை, வீட்டில் உள்ள பிரச்சனை, இது முடியுமா? இது தொடர்ந்துகிட்டே இருக்கு பல வருஷமா. வேலை செய்கிற இடத்துல வர போராட்டம் 15 வருஷமா தொடருது. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு வருமா? என் ஊழியத்தில் இருக்கிற போராட்டம் பெருசா இருக்குது. இதுக்கு முடிவு வருமா? பல கேள்விகள் நம்முடைய உள்ளத்துல நம்மை சுற்றி நடக்கிற சம்பவங்களும், நம்முடைய குடும்பத்துக்குள்ள நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில நடந்து கொண்டிருக்கிற போராட்டங்களும் நமக்குள்ளே பல கேள்விகளை எழுப்புகிறது. இதற்கு முடிவு வருமா? என்னைக்கு தான் முடிவு வரும்? மாற்றம் வருமா என்கிற ஒரு எண்ணம். ஆண்டவர் ஒரு வாக்கு கொடுக்கிறார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். இன்றைக்கு உன்னை துக்கப்படுத்தி கொண்டிருக்கிற அந்த நாட்கள் முடிவடையும். நீ பயப்படாத. என்னைக்கு எப்போ அப்படின்னு கலங்கி கொண்டிருக்கிறாயா? சீக்கிரத்தில் ஒரு முடிவை நீ காண்பாய் என்று ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். சிலருடைய உள்ளத்துல சில காரியத்தை குறித்த துக்கம் பல வருடமாய், நீண்ட வருடமாய் இருந்து கொண்டிருக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், நீண்ட நாட்களான துக்கம் முடிவடைகிறது. உன் துக்க நாட்கள் முடிந்து போகும் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இந்த துக்கத்தை கொடுக்கிற விஷயங்கள் என்ன தெரியுமா? இந்த நாட்களில் நிறைய பேர் தொடர்பு கொள்ளும் போது அவங்க பேசுகிற காரியங்கள், அவங்க கொடுக்கிற ஜெப விண்ணப்பங்கள், அதையெல்லாம் பார்க்கும்போது என்ன காரியங்கள் மனுஷனுடைய உள்ளத்திலே துக்கப்படுத்துகிறது என்பதை காண முடிகிறது. இயேசு கிறிஸ்துவண்டை ஒரு சமயம் ஒரு பெண் வந்தாள். லூக்கா 7ஆம் அதிகாரம் 37-38 வசனம் வாசிக்கும் போது, ஆண்டவருடைய பாதத்தில் வந்து விழுந்து கண்ணீர் விட்டு அவள் அழுதாள். அவளுடைய கண்ணீர் இயேசுவின் பாதத்தை நனைக்கிறது. கண்ணீர் விட்டு அழுகிறாள் என்றால் அவளுக்குள்ள ஒரு துக்கம் இருக்கிறது. அந்த துக்கம் நீங்கணும் என்பதுதான் அவளுடைய காரியம். எத்தனை வருஷமா இந்த துக்கம் அவளை பாதித்து கொண்டே இருந்தது தெரியாது. ஒருவேளை நீண்ட காலமாக இந்த துக்கம் அவளை பாதித்து, துக்கத்திற்கு என்னதான் முடிவென்று கலங்கி கொண்டிருந்த சமயம், இயேசுதான் என் துக்கத்தை மாற்ற முடியும் என்று ஆண்டவருடைய பாதத்தில் வந்து விழுந்து அழுதாள். அவளை துக்கப்படுத்தின விஷயம் என்னன்னு சொன்னா, அவளுடைய பாவங்கள். வேதம் சொல்லுகிறது, பாவியான ஒரு பெண். அந்த பாவத்தின் நிமித்தம் அவருடைய உள்ளம் பாதிக்கப்பட்டு துக்கம் அடைந்து, யார் என் பாவத்தை மன்னிப்பா, இதிலிருந்து விடுதலை தருவா, என்றைக்கு இதுக்கு முடிவு வரும் என்றுதான் அவருடைய ஏக்கம். ஆண்டவர் இயேசுவண்டை வந்தவுடனே ஆண்டவருடைய பாவத்தை மன்னித்து சமாதானத்தோடு அனுப்பினார். அதன் பிறகு அவருடைய பாவ வாழ்க்கை மாறி ஒரு புதிய வாழ்க்கை. அவளுடைய துக்கத்திற்கு ஆண்டவர் ஒரு முடிவை உண்டாக்கினார். மனுஷனை துக்கப்படுத்துகிற மிக பயங்கரமான காரியம் அவனுடைய பாவங்கள் தான். அதிலிருந்து விடுதலை பெற்றுட்டாலே அவனுடைய வாழ்க்கையில நிறைய ஆசீர்வாதமான மாற்றங்கள் வந்துவிடும். ஒரு சமயம் ஒரு வாலிபன் என்னை சந்தித்தான். மதுபான பழக்கம், குடி, போதை, அப்புறம் போதை வஸ்துகள் இதெல்லாம் பயன்படுத்தி அவனுடைய வாழ்க்கை சீரழிந்து விட்டாரு. அப்போ நான் கேட்டேன், எப்படி இந்த பழக்கத்துக்குள்ள வந்தேன்? துக்கத்தோட. இதனால என்னுடைய லைஃபே பாதிக்கப்பட்டு போச்சு. என்னால் வேலை செய்ய முடியல, வேலைக்கு போக முடியல. அப்போ என் குடும்பத்தில் எல்லாரும் நல்ல நிலைமைக்கு வந்துட்டாங்க, நான் மாத்திரம்தான் சும்மா இருக்கிறேன். திருமணமும் ஆகலை, வயசமாகி போச்சு, என் வாழ்க்கையே பாதிக்கப்பட்டு போச்சு. ஒரு துக்கம். அது எதனால வந்தது? பாவத்தினால வந்த துக்கம். அப்போ அந்த வாலிபன் சொன்னான், காலேஜில் படிக்கும்போது விளையாட்டாய் குதிக்க ஆரம்பித்தது. நான் நினைத்தேன் 3 வருஷம் ஜாலியாக இருந்துட்டு படித்து முடிச்சுட்டு அப்புறம் வேலைக்கு போகிறேன், அப்போ எல்லாத்தையும் விட்டுட்டு நல்ல வாழ்க்கை வாழலாம் அப்படிதான் நினைச்சேன். ஆனால் அந்த மதுபானத்தை என்னால் விட முடியவில்லை. அது என்னை தொடர்ந்து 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 பாதித்தனை அடிமையாக்கி விட்டது. அதனால இந்த பாவ பழக்கங்கள், ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து வந்த பழக்கங்கள் எல்லாம் என்னை சொண்டு கொண்டது. இப்போ எல்லாம் படித்து முடிச்சு அவங்கவுங்க வேலைக்கு போயிட்டாங்க, நான் தனித்து விடப்பட்டுட்டேன். இப்போ இந்த பாவம் மட்டும்தான் என் கூட இருக்குது, அதை என்னால் விட முடியலை. அது போக மாட்டேன்னு சொல்லுது, அதனால விடவும் முடியலை. அதனால பாதிக்கப்பட்டு துக்கமாகவும் இருக்குது.
வேதனையாகவும் இருக்குது, எதிர்காலத்து குறித்த ஒரு நம்பிக்கையும் இல்லை, என்ன பண்ணுறேன்னு தெரியல. நான் சொன்னேன், இன்னைக்கு மெய்யா இதுலேருந்து விடுதலை பெற விரும்புகிறீங்களா அப்படின்னு கேட்டேன். நான் விரும்புகிறேன், ஆனால் எனக்கு விடுதலை கிடைக்குமா? இயேசு கிறிஸ்து உங்களுக்கு இதிலிருந்து விடுதலை கொடுத்து இந்த துக்கத்திற்கு ஒரு முடிவை உண்டாக்குவார். அவரால் தான் இதுக்கு முடிவு உண்டாக்க முடியும். ஏன்னா அவர் தான் சிலுவையில் உங்களுடைய பாவத்தை சுமந்திருக்கிறார். அவர்கிட்ட ஒப்பு கொடுங்கன்னு சொன்ன போது சரின்னு சொல்லி அன்றைக்கு இரவு அவங்க வீட்டில் போய் முதல் லைஃப்பில் முழங்கால் போட்டு, இயேசுவே என் பாவத்தை மன்னிங்கன்னு செபித்த போது ஆண்டவர் தொட்டார். அந்த மனம் திரும்புகிற இருதயம் வந்த உடனே ஆண்டவர் தொட்டார். ஆண்டோடைய வல்லமை தொட்டது. ஒரே ராத்திரியில அவனுடைய லைஃப் கம்ப்ளீட்டா சேஞ்ச் ஆகிவிட்டாரு. அதன் பிறகு மதுபானத்துக்கு ஒத்து எண்ணமும் வரல, போதை வஸ்துகளுக்கு எண்ணமும் வரல. ஆண்டவர் பாருங்க, நல்ல குடும்பம் வாழ்க்கையை அமைத்து கொடுத்து ஆசீர்வதித்து மேன்மையாய் வைத்திருக்கிறார். துக்க நாட்கள் முடிவடைந்தது. எத்தனையோ வருஷமாய் தொடர்ந்து வந்த துக்கம் இயேசுவை சந்தித்த உடனே முடிவடைந்தது. ஆனாலும் துக்க நாட்கள் முடிந்து போகும். ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க போதும், அவ்வளவுதான். ஆண்டவர் முடிவை உண்டாக்கிடுவார். இப்ப நம்ம ஜெபிக்க போகிறோம். ஆண்டவருடைய வல்லமை தொட போகிறது. இந்த மாதத்துல உங்களுடைய துக்கம் முடிவடையும். இனி நன்மையான நாட்கள் துளிர்க்கும், ஆசீர்வாதமான நாட்கள் துவங்கும். நீங்க பயப்படாதங்க, நாம இணைந்து ஜெபிக்கலாம். தகப்பனே, உம்முடைய வாக்கு தத்தத்திற்காக ஸ்தோத்திரம். நீர் வாக்கு மாறாத தேவன், சொல் தவறாத தேவன், வாக்கை நிறைவேற்றுகிற தேவன். உன் துக்க நாட்கள் முடிந்து போகும் என்று எங்களுக்கு நீர் வாக்கு கொடுத்திருக்கிறீர். இதோ உம்முடைய மகனுக்கு உம்முடைய மகளுக்கு வாக்கு தத்தமாய் கொடுத்திருக்கிறேன். வெகு நாட்களாய் அவளை துக்கப்படுத்தி கொண்டிருக்கிற காரியத்திற்கு ஒரு முடிவு வரட்டும் இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். ஐயோ, இந்த பாவத்தை விட முடியலை, இந்த பாவம் என்னை தொடருகிறது, பாவத்தின் பாரம் அழுத்துகிறது என்று ஜெபிக்கிற பிள்ளைகள், இயேசுவே என்னை மன்னியும், பாவத்தில் இந்த விடுதலை தாரும் என்று ஜெபிக்கிற பிள்ளைகள் மேல உம்முடைய இரத்தத்தின் வல்லமை இறங்கட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். இன்றைக்கு அதற்கு முடிவு வரட்டும். அந்த பாவ கட்டுகள் அறுக்கப்படட்டும். ஒரு அற்புத மாற்றம் இயேசுவின் நாமத்தில் உண்டாகட்டும். உம்முடைய வல்லமை தொட்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். வியாதியினால் பாதிக்கப்பட்டு வெகு நாட்கள் சரீரத்தில் நோய்களை, வலிகளை, வேதனைகளை சுமந்து நிற்கிற பிள்ளைகளுடைய சுகத்துக்காக ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் தழும்புள்ள கரம் அவளை தொடட்டும். இந்த பொருளாத வியாதி, வெகு நாட்களாய் பல வருடமாய் தொடர்ந்து வருகிற வியாதி மறையட்டும் இயேசுவின் நாமத்தில். அதனால் உண்டாகிற துக்கம் இன்றைக்கு முடிவடையட்டும். இயேசுவின் நாமத்தில் சுகம், இயேசுவின் தழும்புகளால் சுகம், இயேசுவின் நாமத்தில் சுகம் கொடுத்த தேவனுக்கு ஸ்தோத்திரம். அசுத்த ஆவியினால் உண்டாகிற போராட்டம், இந்த பில்லிசூனியங்கள், மந்திரங்கள், பயங்கள், குழப்பங்கள், டிப்ரெஷன்களை கொண்டு வருகிற பொருளாத ஆவியனுடைய கிரியைகள் இன்றைக்கோடு முடிவடையட்டும். அதனால் உண்டாகிற துக்கம் இன்றைக்கு முடிவடையட்டும். இயேசுவின் நாமத்தில் இந்த கிரியைகள் அழிக்கப்பட்டு விடுதலை உண்டாகட்டும். ஆண்டவரே, நிந்தைகள், நெருக்கங்கள், பண கஷ்டங்கள், தடைகள், அவமானத்திற்கு நடுவில் இந்த காரியம் என்னை நீண்டு கொண்டே இருக்கிறது, முடிவு என்றைக்கு வரும் என்று காத்திருக்கிறாங்களே அப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒரு அற்புதம் நடக்கட்டும். எங்களுடைய துக்கங்களை நீர் சிலுவையில் சுமந்ததை நினைத்தருளும். இந்த துக்கத்திற்கு முடிவு இயேசுவின் நாமத்தில் உண்டாகட்டும். உடைய தள்ளும்புள்ள கரம் தொடட்டும், அற்புதம் நடக்கட்டும். நீ தொட்டு துக்கத்திற்கு முடிவை உண்டாக்குகிறதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவரே, ஊழியத்தில் வரக்கூடிய பிரச்சனை, குடும்பத்தில் உள்ள பிரச்சனை, பிசினஸில் பிரச்சனை, வேலை செய்கிற இடத்தில் உள்ள பிரச்சனை, சகல காரியத்திற்கு முடிவு வரட்டும். ஆண்டவரே, எங்களை சுற்றி நடக்கிற தீமைகள், பயங்கரங்கள், பயங்கள், போராட்டங்கள், மரண போராட்டங்கள் எல்லாத்திற்கிற முடிவு வரட்டும். உங்களுடைய வாக்கு தத்தத்தின்படி துக்க நாட்கள் முடிந்து போகும் என்று சொன்னபடி இயேசுவின் நாமத்தில் அவர்கள் முடிவடையட்டும். நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஒரு புதிய ஆரம்பத்தை எதிர்பார்க்கிறோம். புதிய நன்மைகளை எதிர்பார்க்கிறோம். கர்த்தர் அப்படி செய்கிற அன்பிற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் ஜெபத்தை கேட்டார். ஆண்டவர் எல்லாத்துக்கும் முடிவை உண்டாக்கிட்டார். பயப்பட நிச்சயமாய் முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது என்று நீதிமொழிகள் 23:18 சொல்லி இருக்கிறபடி நீங்க விசுவாசத்தோடு ஜெபிச்சீங்கல்ல, நிச்சயமாய் முடிவு உண்டு. இனி ஒரு புதிய ஆரம்பம். விசுவாசத்தோடு எதிர்பார்ப்போம், அற்புதங்களை காண்போம். உங்களுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும். கர்த்தருடைய ஆசீர்வாதம் என்று நிலைத்திருக்கட்டும்.
இந்த மாதத்துல இந்த வாக்குத்தத்தங்களை தினமும் சொல்லி ஜெபம் பண்ணுங்க, ஸ்தோத்திரித்து ஜெபிங்க. இப்படி வாக்கு கொடுத்தீங்களே அதை செய்யுங்க. நான் விசுவாசத்தோடு ஜெபிக்கிற அற்புதத்தை எதிர்பார்க்கிறேன்னு சொல்லி தினமும் இந்த வாக்குத்தத்தத்தை சொல்லி ஜெபிக்க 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 நீங்க அற்புதங்களை காண்பீர்கள். ஆமென்.